காலையில இருந்து சாப்பிடலையா? இதுக்கு விரதம்லாம் இருக்கணுமா? அப்படிலாம் ஒண்ணும் தெரியாது இல்லையே. தெரியாது. இல்ல இல்ல மாதாஜி. மாதாஜி. பசி இல்ல, இல்ல ஒண்ணு இல்ல சொல்லல இன்னைக்கு. இல்ல யூஸ்வலா சொல்லுவாளே காத்தால 8:30 கிளாஸ்ல ஒண்ணு விரதம் இல்ல மாதாஜி. இல்ல இல்ல விரதம் எல்லாம் இல்ல மாதாஜி. இல்ல விரதம் இல்ல எல்லாம் இல்ல. ஒண்ணு இல்ல. ம். சரி, கிளாஸ் லைவ் போயிட்டு இருக்குது, நம்ம போலாம் அங்க. ஓகே. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது தெரியுது பிரபு மாதாஜி. 5% for Ah, 5. 5 Okay. forms of Hare Krishna to everyone. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு பிரேயரோட மாதாஜி ஹரே ஸ்டார்ட் கிருஷ்ணா. பண்ணலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஸ்ச हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा அனைவருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம் பார்க்க போறோம் இல்லைங்களா, ரெக்டர் ஆஃப் டிவோஷன்ல. ஸோ இது என்ன சொல்றாங்கன்ற அந்த 5 போர்டன்ட் ஃபார்ம்ஸை வந்து நான் சுருக்கமா சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம படிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம 6வது சாப்டர்ல பார்த்திருக்கோம் 64 பண்புகள், அதாவது 64 பிரின்சிபல்ஸ் ஃபார் டிவோஷனல் சர்வீஸ்ன்னு பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அதுல வந்து தலையானது 5ன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வைஷ்ணவாஸ் வந்து 5 இது பிரின்சிபல்ஸா ஒபே பண்ணணும்னு சொல்லிட்டு, அது என்னன்னா வாசம் செய்யறது, மதுரா பிருந்தாவனம் பூரி ஜெகநாத் அது மாதிரி தாம்ல வாசம் பண்ணணும் ஒண்ணு. 2வது வந்து வீட்டுல வந்து விக்கிரக வழிபாடு பண்ணணும். 3வது வந்து டெய்லி பாகவதம் படிக்கணும்னு சொல்லிட்டு, 4வது வந்து சாது சங்கம் இருக்கணும்னு சொல்லிட்டு, 5வது வந்து நாம ஜபம் பண்ணணும். இந்த 5 விஷயங்கள் வந்து கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அப்ப இது ஏன் இதை பண்ணணும், எதுக்கோசம் பண்ணணும், இது ஏன் பண்ணணும்னா நம்மளுடைய உடம்பு மனசு வார்த்தைகள்லாம் வந்து ஒண்ணு பண்றதுக்கு. சோ இத பண்ண நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம பக்தியில வந்து முன்னேறுவோம். ஓகேவா? வாக்கு வேர்டு வாக்கு வாக்கு பாடி மைண்ட் மனம் உடல் உடல் மனம் வாக்கு, பாடி மைண்ட் அண்ட் வேர்டு. மாதாஜி தேங்க்யூ. ஸோ இதை வந்து
ஒண்ணு பண்றதுக்கோசம் தான் இந்த 5 விஷயத்த நம்ம பண்ணணும். ஓகேவா? சோ ஒன்னொன்னா எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஏன் வந்து பிருந்தாவன்ல வாசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த தாம் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பிருந்தாவன் எல்லாம் பாத்தீங்கன்னா, அவர் வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்து சிருஷ்டி பண்றார். ஓகே. சோ அங்க வந்து கோலோகலத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி எக்ஸாக்டா இங்க வந்து பண்றார். ஏன்னா ராதாராணி எல்லாம் சொல்லுவாங்களாம், இது மாதிரி கோவர்தனை இருக்கணும், யமுனா நதிக்கரை இருக்கணும், அது மாதிரி இருந்தாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அங்க எப்படி இருக்கோ அதனோட பிம்பம் மாதிரி இங்க பண்ணியிருக்காரு. ஓகே. அவரு சாட்சாத் பகவானே வர்றாரு இல்லையா, அதனால அந்த இடத்த பண்ணியிருக்காரு. சோ இது வந்து சாதாரணமா ஒருத்தர் வந்து கோயில் கட்டல, இல்ல வந்து உத்பவ மூர்த்தியால சாட்சாத் பகவானே வந்திருக்காரு. சோ இந்த தாம பத்தி நம்ம எப்படி பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அங்க என்ன இருக்குதுன்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும், அங்க என்ன அதனுடைய மகிமைகளை வந்து நம்ம புக் வழியா படிக்கலாம், இல்ல நம்ம வேற யாராவது கற்று தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து கேட்டுக்கலாம். ஓகேவா? சோ கேட்டதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும், ஃபர்ஸ்ட் கேட்டோம், அதை வந்து யோசிக்கணும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம லாஸ்ட் வீக்ல கூட படிச்சோம் இல்லைங்களா, டிசையர் ஹியர், கேட்டுக்கணும், ஆசைப்படணும். அப்போ அது மாதிரி பண்ணாவே வந்து மதுராதாம்ல இருந்த பலன்கள் கிடைக்கும்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா. ஒரு நிமிஷம் கூட இருந்திருந்தா கூட போதுன்ற மாதிரி படிச்சோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. அந்த பாயிண்ட் சொல்லிடுறேன். ஃபியூ செகண்ட்ஸ் மதுராதாம்ல வந்து சில செகண்ட்ஸ் இருந்தா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் இல்லையா. அது வந்து அங்க ஒரு நாள் இருந்தா கூட போதும், நம்மளுடைய டிரான்ஸ்டன்டல் லவ்விங் ஆக்டிவிட்டி டுவர்ட்ஸ் காட் வந்து நமக்கு கிடைக்கும்ன்றத நம்ம பார்த்தோம் லாஸ்ட் டைம். ஓகே. அதெல்லாம் வந்து வைகுந்த தாம். கேட்குறோம், மனசுல யோசிக்கிறோம். அப்ப அங்க போகும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்குள்ள இருந்த அந்த டார்மெண்ட் ஃபார்ம்ல இருக்கிற அந்த கிருஷ்ண பக்தி வந்து ஆக்டிவேட் ஆகும். அங்க இருக்கிற டிவோஷனல் வைப்ரே வந்து நம்மள வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதுக்கு வந்து சாதாரணமா நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து என்ன பண்ணாரு, அவருக்கு பிருந்தாவனத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு இல்லையா. பட் நித்யானந்தர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து திசை திருப்பி விடுறாரு சன்னியாசி ஆன பிறகு இல்லையா. அப்ப என்ன பண்ணுவாரு, அவர் அந்த கங்கை நதிக்கரை இருக்கு இல்லையா, அதை வந்து யமுனா நினைச்சிட்டு குளிக்க போவார் இல்லையா. அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, அவருக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை, சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணர் இல்லையா. அவர் எந்த நதியில குளிச்சாலும் யமுனையில குதிச்ச ஃபீலிங் இருக்குது, எந்த வனத்துக்கு போனாலும் பிருந்தாவனத்துக்கு காட்டுல போன ஃபீலிங்ஸ் இருக்கு. அப்போ வந்து அவர் தனியா அங்க போகணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவர் தன்னுடைய இச்சையை வந்து முன் வச்சுட்டு போனார். அதனாலதான் பக்தியில அது மாதிரி வச்சு நம்மளும் முன்னேறி போனோம். அப்ப வந்து அங்க போன நம்மளுடைய டார்மண்ட் ஃபார்ம்ல இருக்கிற கிருஷ்ண பிரேம வந்து ஆக்டிவேட் ஆகும். நம்மளால அப்ப என்ன ஆகும், பக்தியில வந்து நம்ம முன்னேறுவோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கோம். அதனாலதான் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, இன்சிஸ்ட் பண்றாங்கன்னா, தாமுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. சோ முடிஞ்சு அங்க இருக்கிறது வந்து பெட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, அர்ச்சா விக்கிரக வழிபாடு. அதாவது வீட்டுல வந்து நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இஸ்கான் டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா கௌரணி தாயை வச்சு அபிஷேகம் பண்ணி வச்சுட்டு வருவாங்க. ஏன் நம்ம வீட்டுல வந்து அர்ச்சா விக்கிரகம் பண்ணணும் வச்சுக்கணும்னு சொல்றாங்கன்னா, அப்ப வந்து நம்ம ரசாகளை படிச்சோம் இல்லையா. பிரைமரி ரசா சாந்த, வாத்சல்ய, தாச, சாக்கிய, மாதுரிய. இது மாதுரிய ஆதரியம். ஏதாவது ஒரு ரசத்தை வந்து அந்த விக்கிரக ஆராதனை பண்ணும்போது நம்ம நித்தாய கௌரவம் வந்து ஏதாவது ஒரு பாவனையில, இப்ப எனக்கு வேணும்னா நான் என்னோட பசங்களா கூட நினைச்சுக்கலாம். அப்போ வாட்ஸ்அப்ல பாவம் வச்சுக்கலாம் இல்லைங்களா. இல்லைன்னா நான் அவங்கள கிங்கா நினைச்சிட்டு நான் தாச பாவத்தை வச்சுக்கலாம், ஃப்ரெண்டா நினைச்சிட்டு நான் சாக்கிய பாவத்தை வச்சுக்கலாம் இல்லையா. சோ ஹையஸ்ட் வந்து பிரேமை இல்லையா. சோ இதுல ஏதாவது ஒரு பாவத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து டெய்லி வந்து என்ன பண்ணோம், அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான ஆபரணங்கள்லாம் அணிவிச்சு, ஆடைகளை அணிவிச்சு, மலர் மாலைகளை தொடுத்து அவங்களுக்கு தேவையான பிரசாதங்கள்லாம் வச்சா என்ன ஆகுது, நமக்கு ஐக்கியம் சம்பந்தம் கிடைக்குது. நமக்கு 3 விஷயங்கள் தெரியும், சம்பந்தம், அபிநயா, பிரயோஜனம் சொல்லிட்டு இல்லையா. இந்த பண்றதுனால நமக்கு 3 விஷயங்கள் கிடைக்குது. சோ அப்போ இங்க என்ன ஆகுதுன்னா, ஆத்மார்த்தமா நம்ம ரியலைஸ் ஆகுறோம், நம்ம எல்லாம் வந்து ஆத்மா, நான் வந்து கடல்கிட்ட வந்து அங்க துணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ இத பண்றதுனால எனக்கு இன்னொரு நன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன், பௌதீகமா இருக்கிற இந்த கிளப் டான்ஸுக்கு, சினிமாக்கு, ஷாப்பிங்க்கு தேவையில்லாம இல்லையா, தேவையில்லாம வாக்குவாதம் பண்றது, பேசுறது, அந்த மாதிரி நிகழ்ச்சியில இருந்து நான் வந்து விலகி இருக்கிறேன். சோ கடவுளோட ஐக்கியமான நிலைமையில இருக்கிறதுனால எனக்கு பக்தி வந்து அதிகமாகுது அப்படின்றத சொல்றாங்க.
மூணாவது பாத்தீங்கன்னா பாகவதம் கேட்கணும்னு சொல்றாங்க. இந்த பாகவதம் கேட்கறதுக்கு வந்து ஒரு பேசிக் பாகவதம்ன்றது வந்து அமல புராணம் சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா? இட்ஸ் ஸ்பாட்லெஸ் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சுகதேவ சுகன்னா வந்து கிளி இல்லையா? இப்ப பழுத்த பழத்தை வந்து அந்த கிளி போய் கொத்தி சாப்பிட்ட பழம் வந்து சுவையா இருக்குன்றது நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி இந்த சுகதேவ முனியில வாயில இருந்து வந்த இந்த வேதம் வந்து அவ்வளவு அளவுக்கு நல்லா இருக்குமா. ஓகே, இது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் வந்து இந்த பௌதிக கர்ம யோகிகளா இல்லாம பௌதிக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இத மேல பற்றுதல் வச்சுட்டு இல்லாம இருக்கிறவனுக்கு தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம். ஓகேவா? அப்போ வந்து யார் ஒருத்தர் வந்து தூய பக்தி பண்றானோ, அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ், கலங்கமற்ற பக்தி பண்றானோ அவனுக்கு தான் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதம். சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதம் இல்லைன்றத சொல்றாங்க. சோ அப்போ வந்து அவனோட மனப்பக்குவம் என்ன ஆயிடுது, துரத்தல்ல வந்துடுது. இந்த பௌதிக விஷயத்துல நான் துரத்தணும்ன்ற அந்த பிளாட்ஃபார்ம்ல போனா அவனுக்கு என்ன ஆகுதுன்னு வச்சு அப்பதான் அவன் வந்து ரியலைஸ் பண்ண முடியும் கடவுளுடைய நாம ரூப குண லீலைகளை வந்து உணர முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுவும் நம்ம பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் கேண்டோல இருந்து தான் போகணும். எடுத்த உடனே நம்ம 10வது கேண்டோல போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்ப வந்து நம்ம ஸ்கூல்லயே வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல் படிக்கிறோம், நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், யூகேஜி படிக்கணும் இல்லையா? எல்கேஜி யூகேஜி அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணும். எடுப்புலயே போயிட்டு நான் 2ஆம் கிளாஸ் படிச்சா என்னால புரிய முடியுமா? எனக்கு புரியாது இல்லையா? அப்போ வந்து என்ன வேணும், நமக்கு பேசிக் அடிப்படையான அதை பத்தி ஞானம் வேணும். அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா இந்த ஃபர்ஸ்ட் 9 கேண்டோஸ்ல பாத்தீங்கன்னா கடவுளுக்கும் பக்தனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து அழகா சொல்லியிருப்பார். அப்ப என்ன ஆகுது, நம்ம மனசு வந்து ப்ரிப்பேர் ஆகிறோம். ஓகே, ஸ்ரீமத் பாகவதம் இது, கடவுள் வந்து இந்த மாதிரி இருக்கிறாரு, பக்தர்கள் இந்த பாவனையில இருக்காங்க, அதனால அவங்களுக்கு இவங்களுக்கு இருக்க சம்பந்தம் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உணர்ந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், ஹையஸ்ட் அந்த பிரேம கிருஷ்ண பிரேமைய நம்மளால உணர்ந்துக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதனாலதான் ஆர்டரா படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ், சாது சங்கம்னு சொல்லிட்டு 4வது பாயிண்ட். அது என்ன சாது சங்கம் சார்? நமக்கு ஏற்கனவே தெரியும், சாது சங்க லவமாத்திர சாது சங்கான்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அந்த மாதிரி இருந்தா நம்ம கிட்ட வந்து மாற்றங்கள் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். இங்க வந்து என்ன ஒரு வார்த்தை என்ன யூஸ் பண்றாருன்னா சஜாத்திய சங்கான்னு சொல்லிட்டு, சஜாத்திய ஜாத்தின்ற வார்த்தை வருது இல்லையா? ஜாத்தினா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த குலம் கோத்திரம் அப்படின்னு நினைச்சுப்போம் இல்லையா? அந்த பொருள் அல்ல. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும், இப்ப நம்ம இங்க இத்தனை பேர் இருக்கோம், நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம், பொதுவான விஷயம் என்ன, கிருஷ்ணரை வந்து பிடிக்கும் நமக்கு எல்லாருக்கும் இல்லையா? கிருஷ்ணரை பிடிக்கிறதுனால நம்ம மோதி முட்டி அடிச்சு இந்த டைம்க்கு இங்க வந்து ஆஜராயிடுறோம் இல்லையா? சோ நமக்கெல்லாம் வந்து என்ன இருக்குது, லைக் மைண்டட், நமக்கெல்லாம் ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்கு இல்லையா? இங்க வந்து கிருஷ்ணர் வந்து காமன் ஃபேக்டர், கிருஷ்ணரை பிடிக்கும். அதனால லைக் மைண்டட் டிவோட்டிஸோட, நம்மள மாதிரி இருக்கிற டிவோட்டிஸோட சங்கம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன ஆகும்னா வேகமா முன்னேறுவோம் பக்தியில. அப்ப நான் இன்னைக்கு வந்து நேத்து 2 மாலை பண்ணேன்னு யாராவது சொல்லிட்டாங்க, நம்மளும் சேர்ந்து 2 மாலை பண்ணணும், 16 மாலை பண்ணேன், 18 மாலை சொன்னேன், ஏகாதசிக்கு 32 மாலை பண்ணேன்னு யாராவது சொன்னா அடுத்த ஏகாதசிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், 32 பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். இங்க வந்து ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கும். அதனாலதான் சாது சங்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பகவத்கீதையில அந்த சாப்டர் படிச்சேன், நான் இந்த ஸ்லோகம் சொன்னேன் அப்படின்னு சொன்னா நம்மளும் என்ன பண்ணுவோம், ஓ நீ படிச்சுட்டியா, நீ சொல்லிட்டியான்னு சொல்லிட்டு நம்மளும் படிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? இது ஒரு ஸ்டிமுலஸ், ஒரு உந்துதல். இந்த பக்தியில வந்து ஹெல்த்தியா இருக்கிற காம்படிஷன் இது. ஓகேவா? இது தவறா எடுத்துக்க கூடாது. சோ இது வந்து ஓகே. சோ இங்க வந்து ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா கிருஷ்ணா தான் காமன் ஃபேக்டர். கிருஷ்ணா வந்துதான் இந்த இஸ்கானுக்கு, இந்த விருந்தாவனம் தான் இந்த இஸ்கானுடைய இருதயம் சொல்லிட்டு சொல்றார் பிரபுபாதா. ஓகே. சோ அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வேற மென்டாலிட்டியில இருக்கிறவங்க பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஜ் வரையும் அந்த கம்பாரிசன் வரும், அது பிறகு இந்த சண்டல் மோதல்ல போய் முடியும். அதனால லைக் மைண்டட் டிவோட்டிஸோட அசோசியேஷன் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 5வது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்றாங்கன்னு சாண்டிங். ஓகே, சாண்டிங் பண்றோம் இல்லையா? நாமத்தை வந்து நல்ல வாய் விட்டு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதுக்கு நமக்கு தெரியும், ராதாராணி என்ன தயவு செய்து உங்களுடைய சேவையில வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தெரியும் ராதாராணி வந்துதான் டாப் மோஸ்ட் பக்தி. அவங்க வந்து எப்பவுமே அவங்கள பத்தி கூட யோசிக்க மாட்டாங்க, அவங்க கிருஷ்ணருக்கு எப்படி சேவை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ரெடியா இருப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கோம் இல்லைங்களா? அதுல வந்து என்ன வந்து நல்ல சாண்டிங் பண்றதுக்கு நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும். சரி, இப்ப இந்த
சாண்டிங், இந்த இடத்துல வீணான்ற ஒரு வார்த்தை வருது. நாரதர் கையில வந்து வீணான்ற ஒரு கருவியை கொடுத்திருக்காரு. கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் தான் கொடுத்தாரு. அந்த வீணையிலிருந்து வர சவுண்ட் வந்து புனிதமான சவுண்ட், டிரான்சிடென்டல் சவுண்ட். இப்ப இந்த சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், இது கூட டிரான்சிடென்டல் சவுண்ட். நமக்கு தெரியும் கிருஷ்ணர் வேற இல்ல, கிருஷ்ணருடைய மகாமந்திரம் வேற இல்லைன்னு சொல்லிட்டு, இல்லையா? சோ இதை நம்ம சாண்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு, நான் இப்ப வந்து இங்க எங்க வீட்ல இருந்து நான் ஒரு ஹால்ல இருந்து கூப்பிடுறேன்னு, பக்கத்துல பக்கத்துல இருக்க ரூம்ல இருக்கிறவங்க கேட்கலாம், இல்ல மாடியில இருக்கிறவங்களுக்கு கேட்காம போகும். இந்த சவுண்டுக்கு ஒரு ஹெட்ஸ் வரையும் தான் இருக்கு, அதனாலதான் அது கேட்கும். அதே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக சவுண்ட், தட் இஸ் டிரான்சிடென்டல் சவுண்ட் பாத்தீங்கன்னா, இந்த 3 உலகங்களையும் தாண்டி, ஆன்மீக ஆகாயத்தை தாண்டி கடவுள கோலோக விருந்தாவனத்துக்கு போய் ரீச் ஆகுதுங்களா. சோ அந்த அளவுக்கு இந்த வைப்ரேஷனுக்கு, இந்த சவுண்டுக்கு வந்து பவர் இருக்கு. இந்த சவுண்ட் வேற இல்ல, கிருஷ்ணர் வேற இல்லைன்றதை நம்ம நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஃபோக்கஸ்டா பண்ணணும். ஃபோக்கஸ்டா பண்ண பண்ண என்ன ஆகுது, நம்ம இருதயத்துல மனசுல இருக்க கல்மிஷன் அங்க எல்லாம் போயிடும். ஓகே, போயிட்டு அப்ப என்ன ஆகும், நமக்கு வந்து ரியலைசேஷன் தெரியும். ஃபர்ஸ்ட் காதுல கேட்கணும், அப்புறமா வந்து கண்ணுல பார்க்கணும், மனசுல பார்க்கணும், இல்லையா? இப்படிதான் வந்து நம்ம சாண்டிங் வந்து குவாலிட்டிவா பண்ணணும். குவாலிட்டிவா மனசு உருகி ஃபோக்கஸ்டா பண்ணணும்ன்றத நம்ம இந்த இடத்துல வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்கோம். சரிப்பா, இதெல்லாம் நான் இந்த 5 விஷயத்தை ஏன்பா பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப வந்து இதெல்லாம் பண்ணணும்னா எனக்கு என்ன வரணும், இதெல்லாம் பண்ணனா என் வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கையில முன்னேறுவேன். இதுக்கு யார் வேணும், எனக்கு ஒரு குரு வேணும். இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நமக்குள்ள வந்து ஒரு இச்சை இருக்கணுமா, ஏக்கம் இருக்கணுமா. நான் கடவுளை போக்கணும், நான் போய் கடவுள்கிட்ட போய் சேரணும், இந்த பிறவியிலே வந்து நான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணணுமா. கடவுள் வந்து சாங்ஷன் பண்றாரு இல்லையோ, அது வந்து செகண்ட். நம்ம முயற்சியை பாக்குறாரு, அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் சாங்ஷன் பண்ணிடுறாரு. அவர் செயலை வந்து அவர் கையில விட்டுணும். நம்ம அந்த லாங்கிங் இருந்துச்சுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து கைட் பண்ணுவார். கைட் பண்றதுக்கு ஒருத்தர் அனுப்பிச்சு விடுவாரு. அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகி நம்ம என்ன பண்ணுவோம், நமக்குள்ள இருக்கிற டார்மெண்ட், தூங்கிட்டு இருக்க அந்த சிங்கம்னு சொல்றேன்னா, அந்த டார்மெண்ட் ஃபார்ம்ல இருக்கிற அந்த கிருஷ்ண பிரேம வந்து ஆக்டிவேட் ஆயிட்டு, அப்ப எல்லாம் என்ன ஆகுது, நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய திரை எல்லாம் வந்து போயிடுது. நம்ம இரண்யாக்ஷ பாத்திரேனான்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த திரை வந்து விலகப்படுது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஹிரண்யமனே பாத்திரேனே. அப்ப வந்து அந்த திரை வந்து விலக்கப்பட்ட உடனே நமக்கும் வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்ப நீங்க படிச்சுட்டு இருந்தீங்களா அந்த பக்தி ஸ்டேஜ், நம்ம சாதனா பக்தி பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தூய்மை ஆயிடுது. அப்ப பாவா ஸ்டேஜுக்கு வந்துடும். பாவா ஸ்டேஜுக்கு வந்த உடனே கிருஷ்ண பிரேமையை அடைஞ்சிடும். அதுதான் சுப்ரீம் கோல் ஆஃப் த லைஃப். நம்மளுடைய எல்லாருடைய கோல் வந்து பாகவத தர்மமும் என்ன, கிருஷ்ண பிரேமை, சரண்டர் டு த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த பகவான் கிருஷ்ணா. இதுதான் இந்த சாப்டர்ல சொல்றாங்க. இப்ப யார் யார் கையில எல்லாம் வந்து தமிழ்ல புக் இருக்குதோ அவங்க ஒருத்தர் ஒருத்தரா எல்லாரும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஒரு கிருஷ்ணா பேரா மாதாஜி. படிக்கலாமா? 13வது ஒரு பேரா அத்தியாயம். படிக்கலாமா மாதாஜி? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே பிரபு. மாதாஜி. அத்தியாயம் 13, பக்தி தொண்டின் 5 ஆற்றல் மிகு வடிவங்கள். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி 5 வகையான பக்தி செயல்கள்: மதுராவில் வசிப்பது, பகவானின் திருமூர்த்தியை வழிபடுவது, ஸ்ரீமத் பாகவதம் ஓதுவது, ஒரு பக்தருக்கு சேவை செய்வது, ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது போன்றவை ஆற்றல் மிக்கவை என்றும், இவற்றுள் ஏதேனும் ஒன்றின் மீது வைக்கும் சிறிதளவு பற்று கூட ஒரு பதிய பக்தனிடம் பக்தி ஆனந்தத்தினை எழுப்பிவிடும். பகவானின் வடிவத்தை அல்லது திருமூர்த்தியை வழிபடுவது பற்றி ரூப கோஸ்வாமி பின்வரும் ஸ்லோகம் ஒன்றை இயற்றியுள்ளார். அன்பு நண்பனே, நீ இன்னும் இந்த உலகில் உனது நண்பருடன் உறவாடி மகிழ விரும்புகிறாய் என்றால், கேசி காட் என்னும் விருந்தாவனத்தில் உள்ள ஒரு நீராடு துறையின் கரையில் நின்று கொண்டிருக்கும் கிருஷ்ணரின் வடிவத்தை உற்று நோக்காதே. அவரே கோவிந்தன் ஆவார். அவரது விழிகள் அழகானவை. அவர் புல்லாங்குழல் அசைத்துக் கொண்டிருப்பார். அவர் தலையில் அழகான மயிலருகு இருக்கும். அவரது உடல் முழுவதும் நில ஒளியால் ஒளிந்து கொண்டிருக்கும். இப்பாடலின் பொருள் என்னவென்றால், யாரேனும் ஒருவன் தன் வீட்டில் வைத்து வழிபடுவதன் மூலம் ஸ்ரீமூர்த்தி அல்லது கிருஷ்ணரின் திருமூர்த்தியின் மீது பற்றுடையவனாக மாறினான் என்றால், பின்னர் அவன் நட்பு, காதல், சமுதாயம் என்பவற்றின் மீதான தனது உறவுகளை மறந்து விடுவான். அதனால் ஒவ்வொரு இல்லத்தானுக்கும் பகவான் திருமூர்த்தங்களை தனது வீட்டில் வைத்து தனது குடும்பத்துடன் வழிபடுவது ஒரு கடமையாகும். இது கேளிக்கை கூடம், திரைப்படம், கூத்து நடைபெறும் இடங்களுக்கு செல்லுதல், புகைப்பிடித்தல், மது அருந்தல் போன்ற தேவையற்ற செயலிருந்து அனைவரும் காக்கும். வீட்டில் திருமூர்த்திகள்
வழிபடுவது ஒருவன் வலியுறுத்தினான் என்றால் இது போன்ற மதியீன செயல்கள் எல்லாம் மறந்தடிக்கப்படும். ஹரே கிருஷ்ண மாதா, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ இந்த செகண்ட் பேராகிராஃப்ல எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க நம்ம ரூப கோஸ்வாமி. என் நண்பனே, நீ உனக்கு வந்து இந்த பௌதிக விஷயத்துல வந்து பற்றுதல் இருந்துச்சுன்னா தயவு செய்து வஞ்ச புகழ்ச்சியா நீ தயவு செய்து எங்க போவாத, கேசி காட்டு பக்கம் போவாத. ஏன் போவாதன்னா அங்க வந்து என்ன இருக்காரு, யார் இருக்காரு, கிருஷ்ணர் வந்து கோவிந்தா என்ற பெயர்ல இருக்கிறாரு. அவருடைய புன்னகை இருக்குது இல்லையா, அது ரொம்ப அழகா இருக்குது. அதை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க நீ மயங்கிடுவேன், மறுபடியும் இந்த பக்கம் போவே மாட்டேன், அங்கேயே இருந்துடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமா, அவருடைய முகம் வந்து நமக்கு தெரியும், தாமரை முகம் போல இருக்கும், தாமரை போன்ற கண்கள், அப்புறம் மயில் பீலி வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, அந்த பக்கம் உனக்கு பற்றுதல் இருந்தா போவாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. சோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இது மாதிரி நம்ம வீட்டுல விக்கிரக ஆராதனை பண்றதுனால நம்ம தேவையில்லாத விஷயங்கள், பௌதிக விஷயங்கள்ல வந்து நம்ம இன்வால்வ் ஆக மாட்டோம். தேவையில்லாம இந்த டான்ஸ் பார்ட்டிக்கு போக்குறதோ, குடிக்கிறதோ, மத்த இருந்ததோ அது மாதிரி செயல்கள்ல வந்து நம்ம ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து இதனால வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, சம்பந்தா, அபிதேயா அண்ட் பிரயோஜனா. நீங்க வந்து இந்த பிருந்தாவனத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், 3 பேரை பார்க்கலாம். மதன மோகன்ஜி அவர் என்னத்தை குறிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா சம்பந்த தத்துவத்தை குறிக்கிறார். கோவிந்த தேவஜி வந்து என்னத்தை குறிக்கிறாருன்னா அபிதேய தத்துவத்தை. கோபிநாத் வந்து பிரயோஜன தத்துவத்தை. சோ இவங்க 3 பேரை வந்து நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையினுடைய இது கிடைச்சிருது. சோ அப்ப என்ன ஆகுது, நமக்கும் அவருக்கும் இருக்கிற சம்பந்தத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணிட்டு போலான்றத சொல்றாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், அடுத்த பேராகிராஃப் படிங்க மாதாஜி. அபிநயா வந்து எதுன்னு சொன்னீங்க மாதாஜி? சம்பந்தா வந்து மதன மோகன் மாதாஜி. இருங்க மாதாஜி, ஒரு நிமிஷம் மாதாஜி. சம்பந்தம் வந்து மதன் மோகன் தானே? ஆமா. கோவிந்த தேவ் வந்து அபிதேயா. கோவிந்த தேவ் அபிதேயா தத்வா. கோபிநாத் வந்து பிரயோஜன தத்வா. அபிநயா கோவிந்தன். ஆமா தாஜி. அபிநயா வந்து அபிதேயா. அபிதேயா என்ன மாதாஜி? கோவிந்த தேவுக்கு தான் மாதாஜி அபிதேயா. கோபிநாத்துக்கு பிரயோஜனா. கோபிநாத் பிரயோஜனா. ஓகேவா. அடுத்த பேராகிராஃப் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ரூப கோஸ்வாமி மேலும் பாடுகிறார், எனது முட்டாள் நண்பனே, கர்ம பலன்களை நாடுதல், பொருளாதார வளர்ச்சி, முக்தி போன்றவற்றை எள்ளி நகையாடும் புனித நூலான ஸ்ரீமத் பாகவதத்தின் சில ஸ்லோகங்களை நீ ஏற்கனவே கேட்டிருப்பாய் என்று நான் கருதுகிறேன். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10ஆம் காண்டத்தில் உள்ள பகவானின் லீலைகளை பற்றி விளக்கும் ஸ்லோகங்கள் படிப்படியாக உனது செவி வழியே புகுந்து உனது இதயத்தில் இறங்குவது உறுதி என்று இப்போது நான் கருதுகிறேன். ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் கர்ம பலன்களையும் பொருளாதார வளர்ச்சியையும் முக்தியடைதலையும் ஒருவன் குப்பையாக கருதி தூர எரியாத வரையில் அவனால் ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. பாகவதம் சிறப்பாக பக்தி தொண்டினை பற்றி பேசுகிறது. பற்றற்ற மனத்தினனாக ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கும் ஒருவனாலேயே பகவானின் லீலைகளை விவரிக்கும் 10ஆம் காண்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் மீது உள்ளார்ந்த ஈடுபாடு வராமல் ராசலீலை போன்றவற்றை விவரிக்கும் 10ஆம் காண்டத்தினை ஒருவன் புரிந்து கொள்ள முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தை உள்ளபடியே சுவைப்பதற்கு முன்பு ஒருவன் தூய பக்தி தொண்டில் நிலை பெற வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் மேற்படி 2 ஸ்லோகங்களிலும் மறைமுகமாக சமுதாய தொடர்பு, நட்பு, காதல் போன்றவற்றை கண்டிக்கும் வஞ்ச புகழ்ச்சிகள் உள்ளன. பொதுவாக மக்கள் சமுதாயம், நட்பு, காதல் மீது ஈடுபாடு உடையவர்கள். இத்தகைய மாசுக்களை வளர்ப்பதற்கு அவர்கள் விரிவான ஏற்பாடுகளையும் பெருமுயற்சிகளையும் செய்கின்றனர். ஆனால் ராதா மற்றும் கிருஷ்ணரின் ஸ்ரீமூர்த்திகளை தரிசிப்பதால் இது போன்ற உலகியல் தொடர்புகள் மறக்கப்படுகின்றன. ரூப கோஸ்வாமி தமது ஸ்லோகங்களை நட்பு, காதல் போன்ற தொடர்புகளை புகழ்வது போலும் ஸ்ரீமூர்த்தி அல்லது கோவிந்தனின் வடிவத்தை தரிசிப்பதை கண்டிப்பது போலும் வஞ்ச புகழ்ச்சியாக ஆற்றுள்ளார். வஞ்ச புகழ்ச்சி என்பது
புகழ்வது போல இகழ்வதும் இகழ்வது போல புகழ்வதும் ஆகும். நட்பு, காதல், சமுதாயம் ஆகியவற்றை ஒருவன் மறக்க விரும்பினால் அவன் கோவிந்தனின் வடிவத்தை தரிசிக்க வேண்டும் என்பதுவே இச்சுலோகத்தின் மைய கருத்தாகும். அதுபோல் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இந்த பேராகிராஃப்ல பார்த்தோம் இல்லைங்களா, ஸ்ரீமத் பாகவதம் வந்து யார் படிக்கணும், அதாவது கர்மி யோகிஸ்கள் படிக்க கூடாது இல்லையா. இந்த பௌதீக பற்றுதல் இட்கொண்டு நல்ல எதிர்பார்ப்போட இருக்கிறவங்க படிக்க கூடாது. அப்புறம் பாத்தீங்கன்னா தூய பக்தி, கலங்கமற்ற தூய பக்தி இருக்கிறவன் தான் வந்து இது படிக்கணும். இது அமல புராணம் பார்த்தோம். அப்புறம் படிக்கிற ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேண்டோல தான் படிக்கணும். டைரக்டா எடுத்தோடனே 10வது அத்தியாயத்துக்கு போக கூடாது, ராசலீலாவை படிக்க கூடாது. அப்ப என்ன ஆவான்னா அவன் தவறுதலா புரிஞ்சுட்டு அவன் வந்து அவரை மாதிரி மிமிக் பண்ண ஆரம்பிப்பான். அப்ப வந்து அது தவறாகுது இல்லையா. சோ அங்க வந்து பண்ணான்னு சொல்லிட்டு அதை படிச்சுட்டு நானும் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணா வந்து அது தவறுதல் தான், கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் அது. ஓகேவா. கிருஷ்ணர் வந்து அதை ஏத்துக்க மாட்டார். ஓகே. சோ இதுதான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்த பேராகிராஃப் பாத்தீங்கன்னா இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி சொன்னோம் இல்லையா. கேசி காட்ல வந்து கடவுள் கோவிந்தன் இருக்கிறாரு. அவருடைய சிரிப்பு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுது, அட்ராக்டிவா இருக்குது. அவரை பார்த்தீங்கன்னா நீ எல்லாத்தையும் விட்டு போயிடுவ, நீ அதனால பார்க்காதன்னு சொல்றாரு. பட் நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து பார்த்துட்டு நம்ம வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம உபயோகிச்சுக்கணும்ன்றத இந்த வாழ்க்கையை வந்து அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் கிருஷ்ணரை பற்றியதான சுவைமிகு செய்திகளில் உன்னத இயல்பினையும் விவரிக்கின்றார். ஒரு பக்தர் ஒரு முறை கூறினார், இது என்ன ஆச்சரியம், எனது கண்ணீரினால் நீராட்டப்படும் முழுமுதற் கடவுளை நான் தரிசித்த நாளாக எனது உடல் நடுங்கியதை. எனது கடமைகளில் அவர் என்னை தயவு செய்கிறார். அவரை பார்த்த நாளிலிருந்து என்னால் வீட்டில் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் எப்போதும் அவருடனேயே செல்ல விரும்புகின்றேன். அதாவது ஒரு தூய பக்தனுடன் ஒருவர் தொடர்பு கொள்ளும் பாக்கியம் பெற்றவுடன் அவன் கிருஷ்ணரை பற்றி கேட்பதிலும் கிருஷ்ணரை பற்றி அறிவதிலும் ஆர்வமுடையனாக இருத்தல் வேண்டும். அதாவது அவன் முற்றிலும் கிருஷ்ண உணர்வு உடையவனாதல் வேண்டும் என்பதாகும். அதுபோல் மகாமந்திரத்தை கேட்பது மற்றும் ஓதுவது பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. கிருஷ்ணரின் கீர்த்திகளை எப்போதும் இசைத்துக் கொண்டிருக்கும் நாரதரின் கையில் உள்ள வீணையின் நாதத்தினை முனிவர்களால் மட்டுமே கேட்க முடியும். இப்போது அதையே ஒலி எனது செவியினுள் புகுவதால் நான் எப்போதும் முழுமுதற் கடவுளின் தரிசனத்தையே காண்கின்றேன். படிப்படியாக உலக இன்பத்தின் மீது எனக்கு இருந்த பற்றுதல்கள் எல்லாம் தொலைந்து போகின்றன. மீண்டும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு கடவுள், இப்ப வந்து நம்ம பார்த்தோம் 2 நாள் முன்னாடி கூட நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது வந்து இந்த நேத்து தானே பார்த்தோம், சாண யாத்திரை. இந்த இந்திரதும்ன அரசனுக்கு வந்து இச்சை இருந்துச்சு கடவுளை பார்க்கணும்னு சொல்லிட்டு இல்லையா. அதுக்கு வந்து என்ன பண்ணாரு, கடவுளே வழிவகுத்தாரு இல்லையா. ஆமாவா இல்லையா. நேத்து நம்ம கிளாஸ்ல பார்த்தோமே. ஆமாவா. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரகுநாத தாசா கூட பார்த்தோம் நம்ம, போன வாரத்துல பார்த்தோம், சிடாதஹி ஃபெஸ்டிவல் சொல்லிட்டு. ரகுநாத கோஸ்வாமி வந்து என்ன இருந்துச்சு, அவருக்கு இச்சை இருந்துச்சு சின்ன வயசுல இருந்தே வந்து கடவுளை பார்க்கணும்னு இச்சை இருந்துச்சு. பட் கடவுள் என்ன சொன்னாரு, நீ இது மாதிரி வந்து மர்க்கட்ட வைராகம் பண்ணாம நீ போய் உன் வேலையை செய்யினார். ஏன்னு அவர் நேரடியா கடவுள்கிட்ட வந்தார் இல்லையா. அதுக்கு அடுத்தது நித்யானந்த பிரபுவை பார்த்துட்டு ஆதி குருவை மீட் பண்ண பிறகு அவருக்கு என்ன கிடைச்சிச்சு, இவரை பார்க்கறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. அப்புறம் வந்து அவர் கூட இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. சோ அவர் அங்க ரகுநாத கோஸ்வாமி இந்த பௌதீக விஷயத்துல வாழ்ந்தா கூட கடவுள் என்ன சொன்னாரு, இந்த எக்ஸ்டர்னல் அட்டாச்மெண்டோட இந்த வேலையை செய், பட் இன்டர்னலி வந்து மேலமா இந்த மேலோட்டமா இந்த உனக்குன்னு விதிக்கப்பட்ட இந்த பிசினஸை போய் செய், உள்ள வந்து மனசை வந்து என் மேல வையின்னு சொன்னார் இல்லையா. அது மாதிரி செஞ்சுட்டு வந்தார். கடைசியில் அவர் என்ன பண்ணாரு, அவர் தான் வச்சுட்டு இருந்த கோவர்தன சிலையை கொடுத்தாரு, குஞ்சமாலாவும் கொடுத்தாரு இல்லையா. அவர் பூஜை பண்றதுக்கு அதுக்குன்னா வேற என்ன வேணும் யோசிச்சு பாருங்க. சாட்சாத் பகவான் கையில இருந்தே பகவானே கொடுத்துருக்காரு இல்லையா. அது எவ்வளவு அழகு. சோ அந்த டிசையர் இருக்கணும். ஓகேவா. நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அவருக்காசும் நம்ம செய்யணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூப சனாதனை கூட நம்ம என்ன பண்ணோம், அவருக்கும் உள்ளுக்குள்ள ஆசை இருந்துச்சு. பட் இருந்தாலும் அவர் வந்து அந்த முஸ்லீம் கீழே வேலை செஞ்சாங்க. அப்புறம் அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏத்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி வெளியே வந்தார். நம்ம பகவத்கீதையில என்ன சொல்றாரு, மன்மனா மன்மனா பவமத் பக்தோ மத்யாதி மாம் நமஸ்குரு
அதுக்கு பொருள் மாமேவம் மாம் ஏவம் ஏவம் மாம் சரணம் ஏவம் சரணம் பிரதி மாம் ஏவம் சரணம் மத்தியாதி மாம் நமஸ்குரு. மாதாஜி மறந்து போயிடுச்சு மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி. அதாவது நீ நீ என்னை வழிபட்டு எனது பக்தனாகி எனக்கு பக்தி தொண்டு செஞ்சு என்னை நினைத்து என்னை அடைவாய். இதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். நான் உனக்கு உறுதியாக சத்தியம் செய்வேன் அப்படின்ட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்றேன். அதான மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ எல்லாத்தையும் விட்டு அப்புறம் இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேவம் சரணம் குரு. சோ எல்லாத்தையும் விட்டு என்கிட்ட வந்துடுன்றத அவர் சொல்லி கொடுக்குறாரு இல்லையா? அதேதான் பாகவதம்ல சொல்லி டாக்குமெண்ட் பண்றாங்க. சோ நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? கடவுளை நம்ம பக்தி செலுத்தணும். அதுதான் நம்ம எல்லாம் யாரு? நித்திய சேவர்கள் கடவுளுக்கு இல்லையா? இப்ப வேற யாராவது படிக்காதவங்க படிங்க மாதாஜி. நான் படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க புஷ்பா மாதாஜி, படிங்க மாதாஜி. மீண்டும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மதுரா மண்டலத்தை பற்றி விவரிக்கின்றார். யமுனை நதிக்கரையில் கடம்ப மரங்களுக்கு மத்தியில் நின்று கொண்டிருக்கும் பகவானின் எழில் கோலத்தை நான் நினைவு கூறுகிறேன். அங்கேயுள்ள நந்தவனங்களில் பறவைகளின் கீச்சொலி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு எப்போதும் அழகு மற்றும் ஆனந்தத்தில் உன்னத உணர்வுகளை அளித்து கொண்டே இருக்கின்றன. ரூப கோஸ்வாமியால் விவரிக்கப்படும் மதுர மண்டலம் மற்றும் விருந்தாவனம் பற்றிய உணர்ச்சிகளை உண்மையில் அபக்தர்களாக கூட உணர முடியும். யமுனை நதியின் கரையில் 84 சதுர மைல்கள் பரப்பளவுடன் மிகவும் அழகாக மதுரா மாவட்டம் அமைந்துள்ளது. அங்கு செல்பவன் மீண்டும் இந்த உலகிற்கு திரும்பி வர விரும்ப மாட்டான். மதுரா மற்றும் விருந்தாவனத்தை பற்றிய ரூப கோஸ்வாமியின் கூற்றுக்கள் உண்மையில் உணர்ந்து கூறப்பட்டவை ஆகும். இத்தன்மைகள் எல்லாம் மதுராவும் விருந்தாவனமும் உன்னதமானவை என்று நிரூபிக்கின்றன. இல்லையே இவ்விடங்களில் நமது உன்னத உணர்வுகளை எழுப்புவதற்கு சாத்தியம் இராது. மதுரா அல்லது விருந்தாவனத்திற்கு செல்லும் ஒருவனிடம் இந்த உன்னத உணர்வுகள் தாமதமின்றி உடனடியாக எழும்புகின்றன. பக்தி தொன்று பற்றிய இக்கூற்றுகளில் இருந்து அதன் பயன்கள் மிகைப்பட உள்ளதாக தோன்றலாம். உண்மை அது அல்ல. எல்லோருக்கும் இது சாத்தியமில்லை. எனினும் சில புனித நூல்களில் இருந்து சில பக்தர்கள் இது போன்ற தொடர்பினால் உடனடி பயன் பெற்றனர் என்று தெரிகின்றது. உதாரணமாக குமாரர்கள் கோவிலில் உள்ள நறுமணத்தினை முகர்ந்ததால் உடனே பக்தர்களாக மாறினர். பில்வமங்கல தாகூர் கிருஷ்ணரை பற்றி கேட்ட மாத்திரத்தில் தனது அழகிய காதலியை துறந்து மதுராபுரிக்கும் விருந்தாவனத்திற்கும் சென்று அங்கு நிறைவான வைணவராக ஆனார். இல்லை, இவையெல்லாம் அபரிதமானவையும் அல்ல, கதைகளும் அல்ல, இனிய உண்மை நிகழ்ச்சிகளே. ஆயினும் இது சில குறிப்பிட்ட பக்தர்களுக்கு சாத்தியமாகுமே என்று அனைவருக்கும் அல்ல. இக்கூற்றுகள் மிகைப்பட இருந்த போதிலும் நமது கவனத்தை கன நேரத்தில் மறைந்து போகும் உலக அழகிலிருந்து கிருஷ்ண உணர்வின் நித்திய அழகிற்கு மாற்றுவதற்காக அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வுடன் ஏற்கனவே தொடர்புடைய ஒருவனுக்கு மேலே விவரிக்கப்பட்டுள்ள விளைவுகள் வழக்கத்திற்கு மாறானவை அன்று. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தாம படுத்து படிக்கும்போது தாமன்ற விஷயத்துக்கு 3 விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு டெக்ஸ்டால படிக்கணும், அப்புறம் சென்சுவல் பர்செப்ஷனால உணரணும், அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு ரியலைசேஷன் பண்ணணும். இன்னொரு முறை சொல்றேன், இந்த 3 வார்த்தைகளை டெக்ஸ்ட் வார்த்தைகளால படிக்கணும், நம்மளுடைய புலன்களால உணரணும், சென்சுவல் பர்செப்ஷன், அப்புறம் பக்தியால அங்க போயிட்டு ரியலைஸ் பண்ணணும், பக்தியால அங்க அந்த இடத்த போயிட்டு உணரணும். இந்த 3 விஷயங்கள் நம்ம போறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நம்ம பத்தி படிக்கணும். படிக்க இல்லையா, யாராவது போயிட்டு வந்த பக்தர்
பக்தர்கள் கிட்ட இருந்து நம்ம கேட்டுக்கணும். ஓகேவா? கேட்கும் போது என்ன ஆகுது, நமக்கு வந்து மனசுல நல்லா பதியுது. அங்க போகும்போது அதை வந்து நம்ம நம்ம மனசுல வந்து இமேஜின் பண்ணியும் பார்த்துக்கலாம் இல்லையா? இப்ப நிறைய யூடியூப் வேற இருக்குது, யூடியூப் வீடியோஸ்லயும் போய் பார்த்துக்கலாம். அப்ப போகும்போது இப்ப நம்ம படிச்ச உதாரணத்துக்கு கதம்ப மரம்னா நமக்கு தெரியும். கதம்ப மரம்னா வந்து ராதாராணி வந்து கிருஷ்ணரை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது அந்த கதம்ப மரத்துல போய் மேல படுத்துப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்களுடைய நிறம் வந்து சேமா இருக்கிறதுனால அவங்கள வந்து பிடிச்சிப்பாங்க. ஸோ அந்த செப்பரேஷன்ஸ், அந்த அன்பை வந்து அன்பு பரிமாற்றத்தை அந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போ ராதா ராணின்றவங்க வந்து நம்ம மனசுல வர்றாங்க. ஸோ அப்போ அந்த டிரான்ஸ்டென்டல் ரிலேஷன் வந்து நமக்கு வந்து அதிகமாகுன்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, ஸோ ஓகே. அப்புறம் இந்த செகண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா, இங்கெல்லாம் போகும்போது இதுக்கு உதாரணம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 4 குமாரர்கள் வந்து மேல போகும்போது அங்க வந்து துளசி வாசனை அந்த ஸ்மெல்னால இம்பர்சனலிஸ்டா இருந்த அருவவாதிகளா இருந்தவங்க உருவ உருவ வழிபாட்டை ஏத்துக்கிட்டாங்க, இம்பர்சனலிஸ்டா ஆனாங்க இல்லையா? அதே மாதிரிதான் வில்வமங்கல தாக்கூர் போட பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய அன்பை அழகையும் பார்த்துட்டு தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், பியூட்டிஃபுல் கேர்ள் ஃப்ரெண்டை வந்து காதலியே விட்டுட்டு போயிடுறாரு இல்லையா? சோ இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்து நமக்கு வரும். அதுக்கு வந்து மைண்ட் செட்டப் நம்ம என்ன படிச்சிருக்கோம், உணர்ந்திருக்கோம், புலன்களால உணர்ந்திருக்கோம். அங்க போனா இன்னும் ஆன்மீக அவங்க தெளிவா சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம எப்போ ஒரு யாத்திரைக்கு போறதுக்கு முன்னாடி, ஒரு வாசத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம எப்படியோ டிக்கெட் புக் பண்ணிடுவோம் இல்லையா? அப்ப இருந்தே வந்து அந்தந்த சம்பந்தப்பட்ட புக்கை வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதுலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாத்திய மற்றும் ஆசிரமத்திற்குரிய விதிகளை பின்பற்றுவதனால் பக்தி தொண்டினால் விளையும் பயன்கள் ஒருவன் படிப்படியாக அடைய முடியும் என்று சில அறிஞர்கள் வாதம் செய்கின்றனர். அவர்களின் வாதம் பெரிய ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பகவான் சைத்தன்யர் கூட பக்தி தொண்டின் வளர்ச்சி பற்றி ராமநாத ராயரால் முன்வைக்கப்பட்ட குல தர்மத்தின் முக்கியத்தை நிராகரிக்கின்றார். குல தர்மத்தில் வளர்ச்சி பெறுதல் என்பது மேலோட்டமானது என்றும் உயர்ந்த கொள்கை வேறொன்று இருக்கிறது என்றும் அவர் கூறுகிறார். பகவத்கீதையில் கூட பகவான் உயர்வு பெறுவதற்கான பிற கொள்கைகள் அனைத்தையும் கைவிட்டு ஒருவன் கிருஷ்ண உணர்வினை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதுவே அவன் பரிபூர்ண நிலை எய்துவதற்கு உதவும் என்றும் கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 9வது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார், எனது உன்னத லீலைகள் மற்றும் செயல்களை பற்றி கேட்பதில் ஒருவனுக்கு உளப்பூர்வமான பற்று இல்லாதவரை அவன் குல தர்மங்களை நிறைவேற்ற வேண்டும். அதாவது குறிப்பிடப்படும் குலம் மற்றும் பரம்பரை என்பவை அறம், பொருள் என்பவற்றிற்கான சமய சடங்குகளாகும். கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறாதவர்களுக்காகவே இது பரிந்துரைக்கப்படுகின்றன. உண்மையில் இச்செயல்கள் எல்லாம் சாஸ்திர நூல்களில் பரிந்துரைக்கப்பட்டிருப்பது ஒருவனை கிருஷ்ண உணர்வு பெற வேண்டும் என்பதற்காகவே ஆகும். ஆனால் கிருஷ்ணன் மீது ஏற்கனவே பற்றுடையவனாக இருந்தான் என்றால் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கடமைகளை அவன் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, இங்க வந்து வர்ண ஆசிரம சங்கத்தை பத்தி சொல்லியிருக்காரு. நமக்கு தெரியும் கிருஷ்ணர் தான் வந்து இந்த வர்ண ஆசிரம சங்கத்தை வந்து ஏற்படுத்தினாரு இல்லையா? நமக்கு வந்து அவங்களுடைய இன்டெலிஜென்சிக்கு பேசிஸ்ல வந்து இது வந்து கிரியேட் பண்ணாரு. அதாவது வர்ணங்கள்ல யார சொல்றீங்களா மாதாஜி? அந்த 4 வர்ணங்கள் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். ஆசிரமம் வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், சன்னியாசி. ஓகேவா? சோ அவங்களோட இன்டெலிஜென்சி பேஸ், அவனுடைய இன்டெலிஜென்சி பேசிஸ்லாம் வந்து பிராமணன், சத்திரியன், அவன் என்ன அவன் பேசிக்கா அவனோட பாலிசி என்னன்னா, அவன் என்ன கடைசியில வந்து எல்லாரும் நம்ம சம்பாதிக்கிறோம். அவன் சம்பாதிக்கிறது கடைசியா எங்க போய் சேரணும்?
பிராமணனுக்கு போயிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு நம்ம ததாதி பிரின்சிபல் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அவங்களுக்கு சம்பாதியத்துல வந்து ஒரு 50% கிருஷ்ணருக்கு கொடுக்கணும், அப்புறம் வந்து பிராமணனுக்கு கொடுக்கணும். கோ அண்ட் பிராமணா வந்து நம்ம சேவை பண்ணணும்ன்றது நம்மளுடைய தர்மம் இல்லையா, அது எல்லாரும் செய்வாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஹையஸ்டா போயிட்டு பிராமணனுக்கு பண்ணா பிராமணன் என்ன பண்ணுவாரு, அதை வந்து யாக எண்ணங்களுக்கு யூஸ் பண்ணுவாரு, இல்லைன்னா தானங்களுக்கு யூஸ் பண்ணுவாரு, அவரே தானே வச்சுக்க மாட்டார். ஸோ ஒருத்தன் கீழ் நிலையில இருந்தா கூட அவன் வேலை செஞ்சா கடைசியா எங்க போய் சேரணும், கடவுள்கிட்ட போய் சேரணும்ன்றதுதான் பண்பு. அவனுக்கு தெரிஞ்ச இன்டெலிஜென்ஸ் வச்சு வேதங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம். ஓகேவா, சன்னியாசின்றவன் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, ஊருவா திரிஞ்சு கடவுளை பத்தி சொல்லி கொடுக்கணும்ன்றத நம்ம பார்த்திருக்கோம். பிரம்மச்சரியம் வந்து கல்யாணம் 6 வரையும் அனுஷ்டிக்கணும், அதுக்கு பிறகு அவனால முடியும்னா சன்னியாசி நேரா எடுத்துக்கலாம். கிரகஸ்த என்ன பண்றான், தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் அவன் அந்த ஒழுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கிருஷ்ண உணர்வுடைய குழந்தைகளை மாத்திரம் ஈன்று எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவனும் சம்பாதிக்கா, எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியா வந்து கிருஷ்ணரை நோக்கிதான் போகுது. இந்த வர்ணாசிரம சங்கத்தை பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அலசி ஆராய்ஞ்சலோ கடைசியா கிருஷ்ண சேவலை யூஸ் பண்றாங்க. இது வந்து பேசிக்கா சொல்லியிருக்காங்க. பட் அட்வான்ஸ்டா இருக்கிற ஒரு பக்தர்களுக்கு வந்து இந்த சங்கம் தேவையில்லைன்றத வந்து இந்த இடத்துல பேசுறாரு. ஓகேவா, சோ but this argument not accepted by great authorities. ஓகேவா, இந்த வர்ணாசிரம சங்கத்தை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணல. ஏன்னா இதெல்லாம் வந்து இன்டைரக்டா எதுக்கு, மெல்லமா வந்து கிராஜுவல் டெவலப்மெண்ட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸுக்கு தான் வேணும். மொத்தம் வந்து நல்ல ஹையர் பிரின்சிபல்ஸ்க்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தெளிவாயிட்டு இந்த இது வந்து தேவையில்லை. நம்ம பகவத்கீதையில கூட சொல்லியிருக்காரு, கிவ் அப் ஆல் யுவர் சர்வ தர்மான் பரித்தியாகம் சொல்லிட்டு இல்லையா, எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட வான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதுதான் ஹையஸ்ட்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ லோவர் லெவல்ல இருக்கவங்களுக்கு அந்த வர்ணாசிரம சங்க நல்ல மேல வந்த பக்தர்கள் பிறகு இப்ப நம்ம இத்தனை நாள் அதுதான் பெருசா நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு அல்டிமேட் கோல் என்னன்னா ஸ்பான்டேனியஸ், இந்த வேர்டை பாருங்க, ஸ்பான்டேனியஸ் அட்டாச்மெண்ட் ஃபார் ஹியரிங் மை அபவுட் மை பாஸ்ட் டைம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டிஸ். அதாவது நம்ம இத்தனை நாள் பண்ணிட்டு இருக்கிறது வந்து சாதனா பக்தி இல்லையா, இன்னும் நம்ம சாதனா பக்தியில வந்து நம்ம ரூல்ஸ் வேதங்கள்ல சொல்லியிருக்க ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி நம்ம பக்தியை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆக்சுவலி நமக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பான்டேனியஸ் லவ், கடவுளுக்கு வந்து தானா ஒரு அன்பு வரணும் இல்லையா, ஒரு ஈர்ப்பு இருக்கணும், அந்த லெவலுக்கு நம்ம மேல முன்னேறி போனோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த சங்கம் வந்து அந்த இடத்துல வந்து தேவையில்லைன்றத நம்ம இங்க சொல்றார். ஸோ இந்த 5 பண்புகளை எதுக்கு சொன்னாருன்றத பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கன்க்ளூட் பண்ணணும், இந்த லாங்கிங் டிசைர் நம்ம மனசுல இருக்கணும். அப்ப லாங்கிங் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தேவையான சூழ்நிலையை கொடுப்பாரு கடவுள். நம்ம எல்லாம் கோவிட் டைம்ல லெவல் 1ல இருந்தோம், அப்படி அப்படியே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுடைய இச்சைகள் இருந்துச்சு, அதனால லெவல் 2 லெவல் 3 அப்படியே வந்து லெவல் 5க்கு வந்திருக்கோம் இல்லைங்களா. ஸோ கிருஷ்ணர் நமக்கு தேவையான சூழ்நிலைகள், நம்ம யாரோ ஒரு ஊர்ல இருக்கிறோம் இருந்தாலும் கனெக்ட் பண்ணியிருக்காரு இல்லையா. சோ இந்த பக்தியை வந்து நமக்கு உள்ள இருக்குது, அதை வந்து வெளியே எடுத்துட்டு வர்றாரு இல்லையா, எல்லாருக்குள்ளே வந்து பரமாத்மா இருக்கிறார். இந்த மூலமா அது வந்து ஆக்டிவேட் ஆகி நம்ம சாதனா பக்தியில வந்து பாவ பக்தி போய் ரொம்ப பியூரிட்டி அடைஞ்ச பிறகு கிருஷ்ண பிரேம வந்து அடையோன்றது அதனோட இந்த நோக்கமே, இந்த 5 பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டிய நோக்கமே. சரிங்களா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம வந்து இந்த 13வது சாப்டர் முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் 14வது சாப்டர் பார்க்கலாமா. ஹரே கிருஷ்ணா. இப்ப சொல்லுங்க மாதாஜி, என்ன இருக்கு சொல்லுங்க மாதாஜி. அடுத்த வாரம் டெஸ்ட் மாதாஜி. அடுத்த வாரம் டெஸ்ட் முடிஞ்சிட்டு இருக்கோம் மாதாஜி, 24 டெஸ்ட் முடிஞ்சிட்டு இருக்கோம். நம்ம கிளாஸ் 14 15ல என்ன இருக்குனாலும் சொல்லுங்க. எதுல 14வது சாப்டர்ல என்ன மாதாஜி படிக்க போறோம், என்னன்னு சொல்லுங்க. 24 இல்ல 25. அதான் 25. மாதாஜி ஒரு நாள் நம்ம எல்லாம் எனக்கு தெரியாது மாதாஜி, நானும் படிக்கணும். ஒரு நாள் படிச்சுட்டு நான் என்ன பண்றேன், நம்ம எல்லாரும் ஒரு நாள் ஜூம்ல அசம்பிள் ஆகலாம், அப்ப டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா மாதாஜி, பர்மிஷன் கேட்டு ஒரு நாள். நான் படிக்கவே இல்லை மாதாஜி, ஒரு நாள் வச்சு டிஸ்கஸ் பண்ணலாம். அது இன்னும் 2-3 நாளுக்குள்ள வச்சாதான் எங்களுக்கு யூஸ் ஆகும். ஏதாவது ஒரு நாள் நீங்க வைங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. நீங்க என்னைக்கு படிக்க முடியாத முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படிச்சு பிரயோஜனம் கிடையாது. ஓகே மாதாஜி, நான் பேசுறேன் மாதாஜி, உங்களுக்கு யாருக்காவது பேசுறேன். எல்லாரும் குரூப்ல இருக்கீங்க இல்லையா, நான் உங்களுக்கு பேசுறேன். ஓகேவா மாதாஜி கேட்டுட்டு மாதாஜி, வெள்ளி சனியில 2 நாளில ஏதாவது ஒரு நாள் மாதாஜி நான் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன் மாதாஜி.
இந்த வாரம் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன். பெங்களூர் போவேன். நான் பேசுறேனே, இது யூடியூப் லைவ்ல வேற போயிட்டு இருக்குது. நான் பேசுறேன். பேசுறேன். సంగీత మాతాజీ, డాక్టర్ సంగీత మాతాజీ, நீங்க டென்டிஸ்டா ஜைனகாலஜிஸ்டா? மாதாஜி நான் கால் பண்றேன் உங்களுக்கு. உங்க போட்டோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஹரிபோல் சொல்லலாம். சித்ரலேகா மாதாஜி தான் வந்து சிராதகி ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணி போட்டோ ஷேர் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணிருந்தாங்க. நாங்க Okay. பார்க்கல நீங்க மாதாஜி, சொன்னீங்கல்ல, எல்லாரும் share பண்ணி பார்த்ததான்னு சொன்னீங்க. சொல்லுவோம். ஹரிபோல் ஹரிபோல் மாதாஜி ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஹரிபோல் காட்டுங்க மாதாஜி இல்ல, எல்லாரும் சொல்லிருங்களே. நான் தான் லாஸ்ட் நினைச்சிருந்தேன். நாங்க இல்ல பார்க்கல நீங்க மாதாஜி. மட்டும்தான் அனுப்பிருக்கீங்க மாதாஜி, நாங்கெல்லாம் அனுப்பல. ஓ, சித்ரலேகா மாதாஜி காட்டுங்க சித்ரலேகா மாதாஜி. மாதாஜி மட்டும்தான் அனுப்பியிருக்காங்க நினைக்கிறேன். நான் இதெல்லாம் உங்க ஏதாவது இதைத்தான் ஒரு பார்த்தேன். பிரசாதம் வைக்கணும்ல. பழம் வைப்போம், தினம் தினம் பழம். இன்னைக்கு அவெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இருக்கு. அவளை மாதிரி வேற அவளை கொடுத்துட்டா போறோம். பூரா கிருஷ்ணன் நமக்கு தான். அப்படிதான். ஓகே, ஆமா. சரியா? எல்லாருக்கும் Yes, போட்டோ மாதாஜி. எடுத்து அனுப்பிச்சு விடுங்க. மாதாஜி அந்த படம் அதை காட்டுங்க, அந்த போட்டோ காட்டுங்க. மாதாஜி வாட்ஸ்அப்ல வந்திருக்கு புஷ்பா மாதாஜி குரூப்ல. எல்லாத்துலயும் போட்டிருக்கேன் முடிஞ்ச வரைக்கும். நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன். விடுங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி, நாங்களும் பண்ண மாதாஜி, நான் அவங்கள மாதிரி போடல. நீங்க போட்டோ எடுத்து அனுப்புங்க மாதாஜி, நாங்க பாக்குறோம். ஓகேவா? Okay? எப்பாவது அப்படியே எடுத்து வச்சுக்கணும், அப்புறம் எப்பாவது அனுப்பணும். Okay. உடனே அனுப்பணுங்கிறது இல்ல நமக்கு. ஆமா. சரி மாதாஜி. சரி, நம்ம என் பண்ணிக்கலாம் மாதாஜி. வாஞ்சா Yes, கல்பத்ருभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरे ठाकुर की जय। श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा to everyone. हरे कृष्णा. Krishna மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.